ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி இந்த வீடியோவில் குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிச்சுன்னா வீட்டிலையே என்ன மாதிரி வைத்தியங்கள் பார்க்கலான்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம துகில் கிச்சன் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி மேலே இருக்க ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே சீசன் மாற மாற பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு டக்குன்னு சளி பிடிச்சிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சம்மர் சீசனில் பார்த்திங்கன்னா ரொம்பவே சளி பிடிக்கும். ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து தலை வேர்த்து அந்த வேர்வையேவும் அது குழந்தைங்களுக்கு வந்து சளியாக மாறிடும். அது மட்டும் இல்லாமல் கை குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா டக்குன்னு சளி பிடிச்சிரும். ஏன்னா அந்த குழந்தைங்க வந்து யூரின் போயிட்டு அந்த துணியை வந்து டயத்துக்கு நம்ம மாற்றாமல் இருந்தோம் அப்படின்னா அந்த துணியில் இருக்க ஈரமேவும் குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருச்சு அப்படின்னா குழந்தைங்கள குளிக்க வைக்காமல் இருக்காதீங்க. காலையிலே வெள்ளனையே ஒரு 10 மணி 11 மணி வாக்கிலையும் நல்லா சுடுதண்ணி வச்சு குளிக்க வச்சுடுங்க. அதுக்கப்புறமா இப்போ நம்ம பண்ண போகிற எண்ணெயை வந்து அப்ளை பண்ணணும். இந்த எண்ணெயை எப்படி செய்யலாம், இதை எப்படி குழந்தைங்களுக்கு அப்ளை பண்ணலான்றது தான் இந்த ஃபுல் வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மெத்தட் பார்த்திங்கன்னா 6 மாதத்துக்குள்ளே இருக்க குழந்தைங்களுக்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெய் காய்ச்சறதுக்கு பார்த்திங்கன்னா குழிக்கரண்டியில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். அடுப்பை ஆன் பண்ணி சிம்மிலே வச்சுருக்கேன். ஸோ ஒரு சின்ன கற்பூரம் எடுத்திருக்கேன். வீட்டில் நம்ம பூஜைக்கு யூஸ் பண்ணுவோம்ல அந்த கற்பூரம் தான் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன கற்பூரத்தை நுணுக்கியும் போடலாம், இல்லைன்னா அப்படி முழுசாக உள்ளே போட்டு நல்லா எண்ணெயை வந்து நல்லா காய்ச்சிக்கிறணும். அடுப்பை சிம்மிலே வச்சு எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணிக்கிறணும். இந்த சூடம் வந்து நல்லா கரைஞ்சிரும். சூடம் கரைஞ்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா எண்ணெயில் ஒரு ஸ்மெல் வரும். அந்த கற்பூர எண்ணெய் வாடையை பார்த்திங்கன்னா குழந்தைங்க வந்து பிடிக்க விடணும். இந்த வாடை பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிற நெஞ்சு சளியை வந்து வெளியே எடுக்கும். அதுக்கப்புறமா இந்த கற்பூர எண்ணெய் பார்த்திங்கன்னா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிதமான சூட்டில், அதாவது குழந்தைங்க பொறுக்கிற அளவுக்கு சூட்டில் இருக்கிறப்ப அதை எடுத்து குழந்தைங்களோட நெஞ்சில் தொண்டையில் தடவி விடணும். இதில் பாருங்கள் சூடம் நல்லா கரைஞ்சிருச்சு. ஸோ ஒரு மிதமான சூட்டுக்கு வந்துருச்சு. நம்ம தொட்டு பார்க்கணும். தொட்டு பார்த்துட்டு மிதமான சூட்டுக்கு வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து குழந்தைங்களோட நெஞ்சில் அப்ளை பண்ணணும். நெஞ்சில் அப்ளை பண்ணி இந்த மாதிரி மேலேருந்து கீழே தடவி விடணும். அது மட்டும் இல்லாமல் தொண்டைகள், நெத்தி இந்த மாதிரி பிளேசஸ்லேயும் தடவி விட்டுக்கலாம். இப்படி நம்ம அடிக்கடி செஞ்சுட்டு வரணும். இந்த மாதிரி 2 days நம்ம செஞ்சுட்டு வந்துடுறோன்னா குழந்தைங்கள் நெஞ்சு சளி எல்லாமே சீக்கிரமாகவே குணமாயிடும். குழந்தைங்களோட நெஞ்சில், முதுகில், தொண்டையில், தலையில் இந்த மாதிரி தேய்ச்சிட்டு வரணும். அந்த வாடை வந்து குழந்தைங்க மூக்கில் இறங்க இறங்க நெஞ்சு சளி சரியாயிடும். அதே மாதிரி இந்த தேங்காய் எண்ணெயும் உள்ளே இறங்கும். ஸோ அது மூலயமாவும் குழந்தைங்களுக்கு வந்து சளி வந்து சீக்கிரம் இறங்கிடும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த கற்பூர எண்ணெயோட நன்மைகள் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி நிறையா பேர் சளி பிடிச்சிருச்சு அப்படின்னா தைலம் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் இந்த கற்பூர தைலம் அப்படின்றது வந்து ஒரு முக்கியமான ஒரு தைலமாக இருக்குது. இதுக்கு முக்கிய காரணம் இந்த கற்பூரத்தோட மருத்துவ குணமும் அதனுடைய வாசனையும் தான். தேங்காய் எண்ணெயோட கற்பூரத்தை கலந்து ஹீட் பண்ணோன்னா கற்பூர எண்ணெய் ரெடி ஆயிடும். இதை வச்சு நம்ம பல நோய்களை தீர்க்கலாம். இதில் முதலாவதாக பார்த்தோன்னா சளி தொல்லையிலிருந்து சிறந்த நிவாரணம் அளிக்கும். நெஞ்சு சளியை இலக செய்து அந்த சளியை வெளியேற்றுறதுக்கு இந்த கற்பூர எண்ணெய் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ரெண்டாவதாக பார்த்திங்கன்னா நம்ம உதட்டில் புண்ணு வந்துருச்சு அப்படின்னா நம்ம சாப்பிட்றப்ப பார்த்திங்கன்னா ரொம்பவே எரிச்சல் உண்டாக்கும். அதை சரி செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த கற்பூர எண்ணெய் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மூணாவதாக பார்த்திங்கன்னா இந்த கற்பூர எண்ணெய் முகத்தில் இருக்க பருக்களை போக்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. குறிப்பாக பார்த்திங்கன்னா நம்ம சருமத்தில் இருக்கிற தழும்புகள் மறைகிறதுக்கு இந்த எண்ணெய் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா பேன் தொல்லை இருக்கிறவங்களுக்கு இந்த தேங்காய் எண்ணெயில் கற்பூரத்தை கலந்து தேய்ச்சிக்கிட்டே வந்தோம்னா பேன் தொல்லையிலேருந்து நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்கும். தசை வலிகளுக்கும் இந்த கற்பூர எண்ணெய் வந்து ஒரு சிறந்த மருந்தாக இருக்குது. குதிகாலில் வெடிப்பு இருந்துச்சு அப்படின்னா அதை போக்குற தன்மையும் இந்த கற்பூர எண்ணெய்க்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெடிப்புகளால் ஏற்படுற வலியையும் இது சீக்கிரமாகவே குறைக்குது. இந்த கற்பூர எண்ணெய் வந்து ஒரு இயற்கை மருந்தாக இருக்கிறனால நம்ம வீடுகளில் யூஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வீடுகளில் கொசுக்கள் மற்றும் பூச்சிகள் வராமல் தடுக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கணுமா நம்ம துகில் கிச்சன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி மேலே இருக்க ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்யூ.